வணக்கம் நண்பா. ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2 மாதத்துக்கு அப்புறமா சைபர் தமிழா சேனலில் இந்த வணக்கம் நண்பா சொல்கிறப்போ பயங்கர சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்துட்டு அப்படியே வந்துட்டு கண்டினியூ ஆகும்னு சொல்லி நம்புகிறேன். ஓகேவா? அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2-3 வீடியோவாவது போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் சைபர் தமிழால் ஏன் வரதில்லைன்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. பல பர்சனல் ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. அதனால தான் வராமல் இருந்தது. ஸோ இனிமேல் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 2 வீடியோ வீக்லி 2 வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐஓடி ஃபேனு Cromptonோட ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். அதை அன்பாக்ஸ் பண்ணி குட்டி ரிவ்யூ பண்ணி அதுக்கப்புறமா ஃபிக்ஸ் பண்ணியும் பார்க்க போகிறோம். இந்த ஃபேன் வந்துட்டு எனக்கு புதுசு கிடையாது. நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக வீட்டோட ஹாலில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபேனு, ஒரு அட்வான்ஸ் லெவல் சவுண்டே வராத ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். வேற லெவல் ஃபேனுன்னு சொல்லலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்த அந்த ஃபேனோட டப்பா. சுவைல் விலாகர் சேனலில் என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம சுவைல் விலாகர் சேனலில் புது வீட்டுக்காக ஃபேன் வாங்கினப்போ இந்த ஃபேனும் வந்துட்டு நம்ம வீட்டுக்காக வாங்கியிருந்தோம். அது வேறு கலர், இது வேறு கலர். முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா SilentPro அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு, Blossom Smartனு எழுதியிருக்கு, 2x Silent. அதாவது நம்ம நார்மல் ஃபேன்ஸ் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஓடுறப்போ ஒரு சவுண்ட் வரும் பாருங்க, சின்ன ஒரு சவுண்ட், ஒரு ஃபேன் ஓடுறப்போ அந்த சவுண்ட் வந்துட்டு இந்த ஃபேனில் இருக்காது. ஓகேவா? 5 years வாரண்டி, ஆன்டி டஸ்ட்டு. ஆல்ரெடி வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஒரு ஃபேன் நான் ஹாலில் மாட்டியிருக்கேன். கிட்டத்தட்ட மாட்டி 4 மாதம் ஆச்சு. அதில் வந்துட்டு டஸ்ட்டு இப்போ வரைக்கும் அந்தளவுக்கு பெருசாக படியவே இல்லை. இப்போ நார்மல் ஃபேன்ஸில் வந்துட்டு சுற்றியுமே இந்த வீட்டில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முடி மாதிரி சைடில் போய் உட்காந்துக்கும். அந்த விஷயம் வந்துட்டு இந்த ஹாலில் இருக்கிற ஃபேனில் ஆகலை, மற்ற ஃபேன்ஸில் ஆகிருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறமா ஆக்டிவ் BLDC டெக்னாலஜி. ஸோ இதில் வந்துட்டு BLDC டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நார்மலாக வர ஃபேன்ஸ் எல்லாமே BLDC டெக்னாலஜிக்கு மாறிட்டாங்க. ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு விஷயத்தை வந்துட்டு கொடுத்துருக்காங்க, பைபாஸ் வால் ரெகுலேட்டர் டு அவாய்ட் மால் ஃபங்க்ஷனிங் ஆஃப் த ஃபேன். இது வந்துட்டு இந்த ஐஓடி ஃபேன்ஸ் வாங்குறவங்க பண்ணாத ஒரு விஷயம்னு சொல்லலாம். வால் ரெகுலேட்டர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஃபேன்ஸ் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறக்கோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது கழட்டி வைக்கணும். இல்லை அப்படின்னா உள்ளேயே வயரை வந்துட்டு பைபாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வாங்குறவங்க அதை மட்டும் பார்த்துக்கணும். ஓப்பன் பண்ணுவோம் ஃபேன் டப்பாவை. ஓகே, பிரிச்சாச்சு. பிரித்த உடனே பார்த்தீங்கன்னா மேலாலேயே STD கேஷ் அண்ட் ப்ளீஸ் என்ஷூர் ஃபுல் டைட்னிங் ஆஃப் நட் அண்ட் போல்ட் வித் ஸ்பேனர். உள்ளார வந்துட்டு அந்த நட்டு போல்டெல்லாம் இருக்குது போல இருக்குது. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வாரண்டி கார்டு இருக்குது. SilentPro Blossom Smartோட அந்த மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதிலே வந்துட்டு உள்ளே ஒரு ரிமோட்டும் வரும். ரிமோட் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட ஆல்ரெடி உள்ளே இந்த ரிமோட் இருக்குது. அதுக்கப்புறமா Cromptonனை வாங்கினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு க்ரீட்டிங் கார்டு. இது ஃபேன் வச்சு யூஸ் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன், மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆங்கிள் ஒன்று இருக்குது சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இதை அப்படியே தூக்கணும் அப்படின்னா உள்ளார வந்துட்டு ஃபேனை கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம ஃபேன் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு மண்டை இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு 2 சைடு 2 கப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு கம்பி இருக்கும். இப்படி தானே பார்த்துருப்போம். இதில் வந்துட்டு இந்த கப்ஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபேனை வந்துட்டு மறைக்கிற ஒரு கப்பு. இது எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு இழுத்தா மேலே வரவும் செய்யும் உள்ளேருந்து. இது கொஞ்சம் நேக்காக இழுக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரிக்கவும் செய்யலாம். இது இழுத்து மேலே கொஞ்சம் ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி வைக்கலாம். அது தனியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தனியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரெண்டு விதமான கப்பு இருக்கும். இந்த கப்பு வந்துட்டு வச்சு மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சுத்தமாக வந்துட்டு தெரியாது. இது மாட்டுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இங்கே வீட்டுக்குள்ள ஒரு ஃபேன் இருக்குண்ணா, உங்களுக்கு இது காட்டுறேருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னி ஒரு கப்பு. இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கலர், இது டெனிம் ப்ளூ கலர். இது நம்மக்கிட்ட ஆல்ரெடி உள்ளே இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் கலர். இதுவும் ஒரு விதமான கப்பு தான். இது பார்த்தீங்களா? இது வந்துட்டு ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக் மாதிரி ஃபீல் ஆகுது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஷைனிங் மெட்டீரியல், கிளாசி மெட்டீரியல். இது வந்துட்டு ஒரு மேட் மெட்டீரியல். அதுக்கப்புறமா இதுதான் வந்துட்டு ஃபேனு மெயின் ஐட்டம். இதில் தான் இது வரும்னு நினைக்கிறேன். இந்த ஹார்ட் பிளாஸ்டிக் வந்துட்டு இதில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், இதில் தான் வரும். எஸ், இதுதான் வந்துட்டு ஆக்சுவல் ஃபேனு. இங்கே போட்டிருக்காங்க SP Blossom Smart அப்படின்னு சொல்லி. இதுதான் ஃபேனு. இந்த இடத்துல லைட்ஸ் எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே அந்த லைட் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வைக்கணும். இது நம்ம திருப்பியும் அங்கேயே வச்சிடலாம். அதெல்லாம் கீழே அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி இது நமக்கு யூஸ் ஆகாமலே போயிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே 5 ஸ்டார் வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஸ்டார் வேல்யூ கொடுத்துருக்காங்க. இது இங்கே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ரிமோட்டு.
இந்த ரிமோட்லேயே வந்துட்டு நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. கலர்ஸ் கிட்டத்தட்ட உள்ள இந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு லைட் இருக்கும். அந்த லைட் வந்துட்டு 3 கலரில் மாற்றிக்கலாம். வார்மு, நியூட்ரலு, ஒயிட்டு அந்த மாதிரி வந்துட்டு மாற்றிக்க முடியும். 1 2 3 4 5 5 ஸ்பீடில் ஃபேனை மாற்றிக்க முடியும். ஆன் ஆஃப், ஸ்லீப்பு, ப்ரீஸு, டைமர் வந்துட்டு செட் பண்ணிக்க முடியும். ப்ரீஸ் வைக்கிறப்போ கொஞ்சம் நல்லா வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு ஏர் ஃப்ளோ வந்துட்டு செம்மையாக இருக்கும். அது போக பேட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்களே 2 பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. இதுதான் லைட்டு. இந்த லைட்டை வந்துட்டு அந்த ஃபேனோட மண்டைக்கு கீழே ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த லைட்டுக்கான சர்க்யூட்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3 லைட்டாக மாறணும் இல்லை, மாறுறதுக்கான சேனல் இது இங்கே இருக்குது. ஓகேவா, இந்த லைட் அப்படியே எடுத்து அடுக்கி வச்சிடலாம். நான் ஏன் இதெல்லாம் திருப்பி மடக்கி உள்ளே வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, இதை நம்ம மாட்டணும்னு வச்சுக்கோங்களேன் செட் ஆகாது. ஒரு ப்ராப்பராக இந்த நாலேஜ் இருக்கிற அந்த ஃபேன் மாட்டுற அந்த நாலேஜ் இருக்கிற ஒரு பர்சன் வந்துட்டு வராரு. அவர் தான் வந்துட்டு மாட்ட போகிறாரு. ஓகேவா, நம்ம பாட்டிக்கு மாட்டி ஏதாவது மாட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் அது பிரச்சனையாயிடும். இது வந்துட்டு ஃபேனோட லீஃபு. ஆக்சுவலாக இப்போது அதுக்கு வேறு ஏதோ பேர் சொல்கிறாங்க, ரெப்பலரோ ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் நம்மளாம் சின்னதில் இருக்கிறவோ லீஃப்னு தான் சொல்லுவோம். உள்ளார வந்துட்டு அந்த ஃபேன் லீஃப் இருக்குது. லீஃபே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும் லீஃபே. இந்த லீஃப் வந்துட்டு இப்படி ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது இறங்கி இருக்குது பாருங்கள். மேபி இந்த டிசைன் காரணமாவா என்னன்னு சொல்லி தெரியல. உள்ளார இருக்கிற ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபேன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா காற்று வரும், ஆனால் வந்துட்டு சவுண்ட் வராது. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஹை டெக்னாலஜி ஃபேன் இது. ஓகே, அந்த அண்ணன் வரட்டும். ஒரு 20 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் திருப்பி அவர் எடுத்து வெளியே வச்சு மாட்டட்டும். மாட்டினதுக்கப்புறமா அதை நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஓகே, ஸோ கிராம்டன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆள் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் மாட்டியிருக்கிறேன்ல, ஆல்ரெடி மாட்டியிருக்கேன்ல, அந்த ஃபேனை நான் உங்களுக்கு காட்டுறேன். சுத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் டஸ்ட்டே இருக்காது. அவங்க சொன்ன மாதிரி வந்துட்டு அது ஒரு டஸ்ட்டு ப்ரூஃப் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்குது பாருங்கள் மேலே ஃபேனு. இது மாட்டி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆச்சு. நாங்கள் இப்போ வரைக்கும் க்ளீன் பண்ணவே இல்லை. டஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே படியல. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஃபேனை தான் பார்த்தீங்க அப்படின்னா கழட்டிட்டு அந்த ஐஓடி ஃபேனை மாட்ட போகிறோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வீட்டுக்குள்ளே எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஐஓடி ஃபேன்ஸ் வந்துருச்சு. இது ஒன்று தான் வந்து நார்மல் ஃபேனாக இருக்குது. இது ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்துட்டு அந்த ஐஓடி ஃபேனை மாட்டுவோம். ஸோ கிராம்டன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆள் வந்து ஆல்ரெடி நம்ம வச்சுருந்த ஃபேனை ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃபேனை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. நார்மலாக அந்த கேனப்பி எவ்வளோ அது மேலே மாட்டுறது, அது 2 தானே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கேனப்பி இருக்குது. ஓகே, ஸோ ஃபேனை தூக்கி மேலே மாட்ட போகிறோம். மேலே மாட்ட போகிறார். டிசைனே பயங்கரமாக இருக்குல்ல. எல்லாம் மாட்டி அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக லைட் வருமா ப்ரோ கீழே? இது வந்துட்டு அந்த லைட்டுக்கு கீழே வருதா? லைட்டுக்கு மேலே. லைட்டுக்கு மேலே வருது. ஃபேனை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த லாஸ்ட்டாக லைட்டு மாட்ட போகிறோம். இது 3 லைட் எரியும் இல்லைங்களா? நியூட்ரலு, ஒயிட்டு, வார்மு. ஓகே, ஸோ நம்ம ஃபேனை பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக செட் பண்ணியாச்சு. ரிமோட் இருக்குது. நான் ஆல்ரெடி இந்த ரிமோட்டை வந்துட்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மினிமலான ஒரு ரிமோட் இது. இங்கே ஆன் இருக்குது பாருங்கள். பச்சை வாட்டன் அமுத்துனா ஃபேன் வந்துட்டு ஆன் ஆகும். இந்த ஃபேனில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன தெரியுமா? நார்மல் ஃபேன்ஸ் வந்துட்டு இந்த 5ல் ஓடுச்சு அப்படின்னா, இப்போ நான் 5ல் வச்சுருக்கேன், 5ல் ஓடுச்சு அப்படின்னா ஒரு சவுண்டு வரும். ஃபேன் வந்துட்டு ஓடுற சவுண்டு நார்மலாக பக்கத்து ரூமில் கூட கேட்கும், ஸ்ன்னு ஓடுற சவுண்ட் கேட்கும். இந்த ஃபேனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சவுண்ட் கேட்காது. அதாவது நார்மல் ஃபேன்ஸ் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சவுண்ட் கேட்காது. காற்று மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வரும். என் தலைமுடி ஆடுறது உங்களுக்கு நல்லா தெரியும். காற்று மட்டும் நல்லா வரும். காற்று இது எப்படி பண்ணும் அப்படின்னா அப்படியே ஃப்ளோவாக இப்படி பிரிச்சு விடும். இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த கார்னர் வரைக்கும் இந்த கார்னர் வரைக்கும்லாம் போகும். ஏன்னா கீழே வந்துட்டு இதை விட ஹால் பெருசு. ஃபேன் வந்துட்டு டேரெக்டாக இதே மாதிரி இது கீழே தான் இருக்குது. அந்த ஃபேன் நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த படிக்கட்டு முக்கு வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா காற்று வரும். கொஞ்சம் நேரத்தில் அந்த ஏர் ஃப்ளோ பார்த்திங்க அப்படின்னா அப்படியே போக ஆரம்பிச்சிடும். அது போக இதில் பார்த்திங்கன்னா ப்ரீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஸோ இப்போது இது ப்ரீஸ் மூடில் இருக்குது. ப்ரீஸ் மூட் அப்படிங்கிறப்போ காற்று மட்டும் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாகவே ஃபேன் ஓடுற சவுண்டு வராது. ஆனால் காற்று மட்டும் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ஒரு லேசான காற்று நம்ம மேலே படும். முடி ஆடிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு லேசான காற்று வந்து நம்ம மேலே பட்டுட்ருக்கோம். இது வேணாம் அப்படின்னா இந்த ப்ரீஸ் மூடை வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அது போக டைமர்ஸ் இருக்குது, டைம் செட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மெயினான ஃபீச்சர் இந்த லைட்டு.
நிறைய பேர் வந்துட்டு டேரெக்டாக ஃபேன் கீழே உட்காந்து இந்த புக்கு படிக்கிறது அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவோம். இந்த லைட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 டைப் ஆஃப் லைட்ஸ் இருக்குது. வார்ம் லைட்டு, ஒயிட்டு, அதுக்கப்புறமா நியூட்ரல். இதை வந்துட்டு அதிகப்படுத்திக்கவும் முடியும், கம்மிப்படுத்திக்க முடியும் பிரைட்னஸை. இது வந்துட்டு ஹையஸ்ட் பிரைட்னஸில் இருக்குது. கம்மி பண்ணோம் அப்படின்னா கம்மி பண்ணி ஒரு மைல்டான ஒரு பிரைட்னஸ்லேயும் வச்சுக்க முடியும். கரெக்டாக நம்ம மண்டை மேலே மட்டும் லைட் விழுந்தால் போதும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பிரைட்னஸை கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஃபேனை ரிமோட் மூலியமாக மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணி வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்திங்க அப்படின்னா அந்த டிவைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணோம். Crompton அப்படிங்கிற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணோம். டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆட் டிவைஸ்ன்னு இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இது என்ன ஃபேன் அப்படின்னு சொல்லி கேட்கும். SilentPro Blossom, SilentPro Enso, அப்புறம் என்ஜிரியன் ஸ்டைலஸ் ஸ்மார்ட். நம்ம இப்போ மாட்டியிருக்கிறது வந்துட்டு இந்த SilentPro Blossom Smart. இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை பேர் பண்ணுறதுக்கு ரிமோட்டில் ஆஃப் பட்டனும் 5 நம்பரும் சேர்த்து அமுத்த சொல்லியிருக்காங்க. சேர்த்து அமுத்துவோம். என்னோடய ஃபோனில் இந்த ஃபேனை பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு வந்துட்டு ப்ளூடூத் மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கணும். நம்ம என்ன நெட்வொர்க்கில் ஃபோன் யூஸ் பண்ணுறோமோ அதே நெட்வொர்க்கில் ஃபேனை வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கணும். இங்கே ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ஜஸ்ட்டு ஆன் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ 5 ஸ்பீடில் இருக்குது. நமக்கு வேணும்னா 2, 3, 1ன்னு கூட வச்சுக்கலாம். ப்ரீஸ் வேணுமா, ஸ்லீப் வேணுமான்னு சொல்லி முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லைட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இங்கேயே லைட் கண்ட்ரோல் இருக்குது. பிரைட்னஸ் எந்த அளவுக்கு வேணும், இது போதுமா, நேச்சுரல் வேணுமா, கூல் வேணுமா, அதாவது ஒயிட் லைட் வேணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். அது போக டைமரு, ஷெடியூலர், அதாவது இந்த நேரத்தில் இந்த ஃபேன் வந்துட்டு ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்லி டைமர் ஷெடியூல் பண்ணி வைக்க முடியும். சிலப்போ வந்துட்டு ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் இங்கே வந்து உட்காருவீங்க, ஃபேன் போடுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஷெடியூல் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஃபேன் வந்துட்டு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ஃபேனை வந்துட்டு இன்டர்நெட் இருந்துச்சு அப்படின்னா, வீட்டுக்குள்ளே இன்டர்நெட் இருந்துச்சு அப்படின்னா எங்கே இருந்து வேணாலும் வந்துட்டு ஆஃப் பண்ண முடியும். நீங்கள் அமெரிக்காலே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா அங்கேருந்து கூட பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை வந்துட்டு உங்கள் வீட்டில் ஓடிட்டு இருக்கிற ஃபேனை ஆஃப் பண்ண முடியும். நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, ஃபேனை போட்டு விட்டு எங்கேயாவது போயிடுவாங்க, திரும்பி வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடிட்டு இருக்கும். இந்த மாதிரி IoT ஃபேன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபேனை எங்கேருந்து வேணாலும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ ஈஸியாக ஒரே ஒரு ஆப் இருந்தால் போதும், ஈஸியாக வந்துட்டு வேலை முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேனை பார்த்தீங்கன்னா அலெக்ஸா கூட, அதுக்கப்புறமா சிரி கூட, கூகுள் கூட கனெக்ட் பண்ணி அது மூலியமாகவும் பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட்டு சொன்னால் மட்டும் போதும், ஃபேன் ஓடு அப்படின்னு சொன்னால் ஃபேன் ஓடும், ஃபேன் நில்லு அப்படின்னு சொன்னால் ஃபேன் நிற்கும். அதுக்கப்புறமா லைட் ஆஃப் ஆகும் அப்படின்னு சொன்னால் லைட் ஆஃப் ஆகும். உங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த அமேசான் அலெக்ஸாவோ இல்லை ஏதாவது ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபேன் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது, ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்பேற்பட்ட ஒரு வீடியோவும் திருப்பி நம்ம பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணுது. இந்த ஃபேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் IoT ஃபேன்ஸ் வந்துட்டு வாங்குவீங்களா, இந்த மாதிரி IoT டிவைசஸ் எல்லாம் வீட்டில் வாங்கிட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் ஆகிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறது மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தான். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தமிழில் கற்போம், தமிழை காப்போம்.